ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை லெவல் 1 அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணியிருக்கோம். இல்லை இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 4 ஞான யோகம், அறிவின் யோகம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி யோகா அப்படின்றது கனெக்டிங் சோல் டு த சூப்பர் சோல், நம்மள பகவானோட கனெக்ட் பண்ற ஒரு சாதனம். அப்போ அதுல நம்ம நேத்திக்கு பார்த்தது கர்மயோகம் 3rd சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா. அதுல பகவான் அர்ஜுனர் கேட்டிருப்பாங்க, செயல் செய்யறது நல்லதா இல்ல துறவரம் ரினௌன்ஸ் பண்ணிருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுல பகவான் சொல்லியிருப்பாங்க, செயல் புரியணும், பிரிஸ்கிரைப் டியூட்டியோட டிவோஷனல் சர்வீஸும் சேர்ந்து பண்ணணும், அதுதான் சிறந்தது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா. அதுக்கப்புறம் நிறைய அந்த யோகா லேடர் அதெல்லாமும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம ஞான யோகம் பார்க்க போறோம். இது எதனால ஞான யோகம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாப்டர் 3ல பகவான் சொல்லியிருப்பாங்க, நம்மளுக்கு விரோதி இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. லஸ்ட், நம்மளோட ஆசைகள் தான் நம்மளோட விரோதி. அப்ப அந்த லஸ்ட்டை நம்ம கிட்ட இருந்து நம்ம எடுக்கணும், அந்த லஸ்ட்டை நம்ம கிட்ட இருந்து போக்கணும். அப்போ அதுக்கான நாலேஜ் தேவை இல்லைங்களா. அதுக்கான நாலேஜ் தான் டிரான்சென்டென்டல் நாலேஜ், ஆன்மீக அறிவு நமக்கு தேவை. அப்போ அதை நம்ம தெரிஞ்சாதான் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான சொல்யூஷன் தெரியணும் இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு லஸ்ட் தான் எதிரி அப்படின்றது நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், அதை எப்படி போக்கணும்ன்றதுக்கான டிரான்சென்டென்டல் நாலேஜை நம்ம கெயின் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சாப்டர் 3ல 30th ஸ்லோகால பகவான் சொல்லியிருப்பாங்க, என்னை பற்றிய முழு அறிவுடன் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து பலன்களில் ஆசைகள் இன்றி உரிமையுணர்வையும் மன தளர்ச்சியையும் கைவிட்டு போரிடுவாயாக அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. அதாவது என்னை பற்றிய முழு அறிவுடன், அந்த ஞானம் பகவானை பத்தின நாலேஜ் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியம். அப்போ அந்த நாலேஜை தான் நம்ம இந்த சாப்டர்ல ஞான யோகத்துல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் உனது எல்லா செயல்களையும் எனக்கு அர்ப்பணித்து, எனக்கு கர்மயோகம்ன்றது ஆக்டிவிட்டிஸ் மூலியமா நம்ம பகவானை திருப்தி பண்றது அப்படின்றத பார்த்தோம். நேற்றுக்கு என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஃபுட்டை பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி ஃபுட்டை பகவானுக்கு ஆஃபர் பண்ணாம நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அது பாவத்துல நம்மள கொண்டு போய் விடும் அப்படின்றதையும் பார்த்தோம். அதுக்கான காரணங்களையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஏன்னா பகவான் தான் என்ன பண்ணிருக்காங்க, வேதத்தை பிரம்மா மூலியமா நமக்கு கொடுத்திருக்காங்க. அதனால நம்ம தேவர்களை சந்தோஷப்படுத்துறோம். அதனால தேவர்கள் நம்மளுக்கு எல்லா வளங்களையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அப்படி கிடைச்ச உணவை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு சாப்பிடணும். பகவானுக்கு டிரான்சென்டென்டல் பாடி, அவங்களுக்கு பசி அதெல்லாம் இருக்காது. இருந்தாலும் ஒரு குழந்தை தன்னோட அப்பா அம்மாவுக்கு கொடுக்கும்போது அப்பா அம்மா என்ன செய்வாங்க, அதுல உள்ள அன்பை மட்டும் எடுத்துக்கிற மாதிரி நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணும்போது அதுல உள்ள அன்பு, நம்மளோட பக்தியை மட்டும் பகவான் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அதுல என்ன கிடைக்கும், பியூரிபிகேஷன் நம்மளுக்கு கிடைக்கும். பகவான் கிருஷ்ணா அப்படின்னாலே பியூரிபிகேஷன் தான். எவ்வளோ இக்னோரன்ட் மோட்ல தமோ குணத்துல இருக்கிறவங்களையும் பகவானோட கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் பக்தி என்ன பண்ணும், அவங்கள பியூரிஃபை பண்ணும். சரிங்களா. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், அந்த நாலேஜ், பகவானை பத்தின நிறைய நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் நேற்றுக்கு இது ஃபுட் ஆஃபர் பண்ணி சாப்பிடணும்ன்றத நம்ம பார்த்தோம். இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கலியுகத்துக்கு நாம சங்கீர்த்தனம் தான் பிரிஸ்கிரைப் டியூட்டி அப்படின்றதையும் பார்த்தோம் இல்லைங்களா. அதாவது சத்யுகத்துக்கு மெடிடேஷன் பிரிஸ்கிரைப் டியூட்டி, திரேதாயுகத்துக்கு இது யாகங்கள் யஜ்ஞங்கள் பிரிஸ்கிரைப் டியூட்டி, அப்புறம் துவாபர யுகத்துக்கு இது டெம்பிள் வர்ஷிப், எலாபரேட்டட் டெம்பிள் வர்ஷிப் பிரிஸ்கிரைப் டியூட்டி. கலியுகத்துல நமக்கு ஆயுட்காலம் கம்மி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு கான்சென்ட்ரேஷனும் கம்மி, டிவோஷனல் சர்வீஸ்ல அந்த அளவுக்கு விருப்பமும் இருக்காது. அதனால நம்ம என்ன பண்றோம், நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியான ஒரு பேப்பர் இல்லைங்களா. மெடிடேஷன் பண்ணணும், இல்லை யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணணும் அப்படின்னா ரொம்பவே சிரமம். ஆனா எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்துல இருந்து நம்ம நாம சங்கீர்த்தனம் பண்றது இருக்கலே சுலபமான ஒரு விஷயம். அப்ப ஹரிநாமத்தை நம்ம உச்சரிக்கணும். அதுக்காக தான் சைத்தன்ய மகாபிரபு 500 years முன்னாடி அவதாரம் பண்ணி, பகவான் கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் பண்ணி சங்கீர்த்தனம் மட்டும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த மகாமந்திரத்தை நம்ம நித்தியமா உச்சரிக்கணும் அப்படின்றது. அப்ப இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே நம்ம பகவானுக்காக செய்யணும். அதை தாண்டி நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை பகவானுக்காக செஞ்சுட்டு அதுக்கு அதோட ரிசல்ட் எதையும் நம்ம எடுத்துக்க கூடாது. தாமரை இலை மேல உள்ள தண்ணீர் மாதிரி நம்ம இருக்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இவ்வளவு விஷயங்களும் பார்த்தோம். அப்போ இதுக்கான நாலேஜ் நம்மளுக்கு வேணும் இல்லைங்களா. அப்போ அந்த நாலேஜை தான் நம்ம இப்ப ஞான யோகம் அப்படின்ற விஷயமா நம்ம சாப்டர் 4ல பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்றத போக போக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. லலிதா மாதாஜி பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः.
श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादाल सह गणललिता श्री विशाखान्वितां च हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पस्तस्य देशधारिणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माताजी। थैंक यू माताजी, प्रणाम। ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம 4th சாப்டர் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம 13வது சாப்டரோட சம்மரி என்னன்றதை பார்த்துருவோம். அதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அர்ஜுனர் கேட்பாங்க, துரத்தல் அல்லது செயல் எது வந்து சிறந்தது அப்படின்னு கேட்பாங்க. ஏக்கம் வத அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக அப்போ பகவான் அவங்களுக்கு என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, பிரிட்டண்டரா இருக்கிறத விட, போலி மனிதனா இருக்கிறத விட, அதாவது மனதை சென்சஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபை கண்ட்ரோல் பண்ணிட்டு ஆனா சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் மேல மனம் அலைப்பாயுது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறத விட நம்ம ஒரு கிரகஸ்தரா இருந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டியை செஞ்சுக்கிட்டு நம்ம பகவானுக்கு பக்தி செய்யறது, அதுதான் இருக்கலையே சிறந்தது அப்படின்றத பகவான் சொல்லியிருப்பாங்க. அப்புறம் இன்னொன்னு வந்து நிஷ்காம கர்ம யோகா ஞான யோகா, அதுல எது நிஷ்காம கர்ம யோகா தான் சிறந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். நியத்தம் குரு கர்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கர்ம காண்டம் கர்ம யோகா பத்தி பார்த்தோம். பிரவர்த்தித்தம் சக்கரம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள். எப்பயுமே நம்ம எப்படி இருக்கணும், அதாவது அர்ஜுனர் வந்து இப்ப போர் பண்ணலன்னா எல்லாருமே நானும் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லைங்களா, பின்னாடி வரவங்களும். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அர்ஜுனா போர் பண்ணணும், பிரிஸ்கிரைப் டியூட்டி அவங்கவுங்க செய்யணும், அப்ப எடுத்துக்காட்டா இருக்கணும் பின்னாடி வரவங்களுக்கு அப்படின்றத பகவான் இங்க சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்குன்னு எந்த ஒரு விஷயமும் கிடையாது, இங்க வந்து அவதாரம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இருந்தும் அவங்க என்ன பண்றாங்க, அவங்க அவதாரம் எல்லாம் எடுக்கிறாங்க, நம்ம எல்லாரையும் வழி நடத்துறாங்க இல்லைங்களா. அப்ப அதே மாதிரி எடுத்துக்காட்டாக இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். யத் யத் ஆஷ்ரதி ஸ்ரேஷ்டஸ் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக மிகப்பெரிய எதிரி அப்படின்றத யாருன்றதை பார்த்தோம். மிக வைரினம், அதாவது லஸ்ட், நம்மளோட ஆசைகள். அந்த ஆசைகளும் 3 ஸ்டேஜஸ்ல இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். ஒண்ணு வந்து நெருப்பின் மேல உள்ள புகை மாதிரி இருக்கும், லேசா நம்ம வந்து அது தப்புன்னு தெரிஞ்சு அதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம், அந்த அளவு இருக்கும். அதே வந்து இன்னொன்னு பாத்தீங்கன்னா கண்ணாடி மேல உள்ள அழுக்கு மாதிரி இருக்கும், அதை இன்னும் கொஞ்சம் பிரயத்தனப்பட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஊம்புல, அதாவது அந்த கருப்பை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா அது தப்புன்னு தெரியும், ஆனா அது எப்படியாவது அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும், அதனால பாவங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த 3 விஷயங்கள் இருக்கு. லஸ்ட், அப்ப நம்ம அந்த லஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அப்ப அதை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு நம்மளுக்கு நாலேஜ் தேவைப்படும். அதுதான் நம்ம இனிமே பார்க்க போறோம். அப்போ நம்ம எப்பயுமே நம்மளுக்கு ஆசைகள் அப்படின்றது இல்லாம இருக்கவே இருக்காது. நம்மளுக்கு ஆசைகள்ன்றது இருக்கும், அது நம்மளோட இயல்பு. ஆனா அந்த ஆசைகளை நம்ம பகவான் மேல வைக்கணும், பகவான் மேல வச்சு பகவானை திருப்தி பண்ணணும். அந்த மாதிரி நம்ம இருந்தோம், நம்ம வாழ்க்கையை நம்ம அந்த மாதிரி அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது இருக்கலே சிறந்த ஒரு வாழ்க்கை அமையும். நம்ம பகவானை திருப்தி பண்ணி நம்ம பகவானை அடையவும் முடியும் அப்படின்றத பாக்குறோம். அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம
அத்தியாயம் 4 பார்க்க போறோம். அதுல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்றது சம்மரி பார்த்துடலாம். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு. பகவானை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க தான் பகவான் மேல நம்மளுக்கு பக்தி ஏற்படும். நம்மளுக்கு ஒருத்தவங்க பத்தி நல்லா தெரிய ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இல்லைங்களா? அவங்க மேல நம்மளுக்கு அன்பையும் காமிக்க முடியும். அப்ப பகவானை பத்தி நிறைய கேட்கணும். கேட்க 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 தான் நம்ம மனம் பண்படும். அப்போ நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு அதை வந்து நம்ம பார்ப்போம். அது என்னன்னா 4.10 to 4.10 வரைக்கும், 4.1 to 4.10 வரைக்கும் ஏவம் பரம்பரா பிராப்தம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார் அப்படின்றத பார்க்கிறோம். 4.11 to 15 வரைக்கும் யதாதாம் யதாமாம் பிரபாதே, தேங்க்யூ மத்தாஜி அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா. அப்புறம் கர்ம யோகம் அதுல வந்து 4.16 to 24 வரைக்கும் கர்மனோஹி அபி போத்தவ்யம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக கர்மயோகம் எப்படி எப்படி இருக்கும்ன்றதை நம்ம பார்ப்போம். என்னன்னா விக்கர்மா பாப செயல்கள், அப்புறம் கர்மா நம்ம ஃப்ரூட்டி ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யற செயல்கள், அதுக்கப்புறம் அக்கர்மா எந்த செயல் செஞ்சாலும் அதை எதிர்பார்ப்பு இல்லாம பகவானை திருப்தி பண்ற செயல்களை செய்யறது. அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும் அப்படின்றத 4.25 to 33 வரைக்கும் பார்ப்போம். ஞான யஜ்ஞ பரதன் தப அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமாக ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் அது வந்து 4.34 to 42 வரைக்கும் தத் விதி பிரணிபாத்தேன அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமாக இதெல்லாம் நம்ம இப்ப விரிவா பார்க்கலாம். பகவத்கீதை உண்மை உருவில் பிரபுபாதா நம்மளுக்கு கொடுத்தது. உண்மை உருவில் அப்படின்ற அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த அடல்ட்ரேஷனும் இருக்காது. பகவான் என்ன அர்த்தத்துல நம்மளுக்கு பகவத்கீதை உபதேசம் பண்றாங்களோ, அதை அர்ஜுனருக்கு பண்ணாங்களோ அதே தாத்பரியத்துல அதை கொண்டு வர்றது. அதுதான் வந்து கௌடிய சம்பிரதாயத்துல பிரபுபாதா எதுனா பர்பஸ் எல்லாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம். ஸ்லோகம் நம்பர் 4.1. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத சதுர்த்தோऽध्यायः. ஸ்ரீ பகவானுவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवान् हमव्ययम् विवस्वान् मनवे प्राह मनुरिक्ष्वाकवे ब्रवीत्. ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையின் வரலாறு. பகவத்கீதை நம்மளுக்கு தெரிஞ்சது என்னன்னு பார்த்தோம்னா அர்ஜுனருக்கு பகவான் சொன்னது அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஆனா அதுக்கு முன்னாடியே பகவத்கீதை பிறந்தது அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். பகவான் அதை தான் சொல்ல போறாங்க. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை, இதுதான் என்னது அழிவற்ற யோகம், ஒரு மனிதனுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் பகவத்கீதை தான். அது தெரிஞ்சாதான் நம்மளால நம்மளோட வாழ்க்கையை சரிவர அமைச்சுக்க முடியும். அப்ப அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன் அப்படின்றத சொல்றாங்க. சூரிய தேவன் விவஸ்வான், அப்போ அதாவது சூரியன்றது ஒரு போஸ்ட் மாதிரி தான். அப்பப்போ அங்க யார் வருவாங்க, யார் அதுக்கு சூட்டபிளா இருக்காங்களோ, அந்த அந்த ஆஸ்ட்ரிட்டி யாரெல்லாம் கம்ப்ளீட்டா பண்ணிருக்காங்களோ அவங்கவுங்க வருவாங்க இல்லைங்களா? அப்போ சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவிற்கும், மனுன்றவங்க ஃபாதர் ஆஃப் மேன்கைண்ட் அப்படின்னு சொல்லுவோம், அவங்கள்ல இருந்துதான் விருத்தியாச்சு சரிங்களா மனித குலம். அப்போ விவஸ்வான் மனித குல தந்தையான மனுவுக்கும் மனு இஷ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையே உபதேசித்தனர். இப்ப பாத்தீங்கன்னா இஷ்வாகு மன்னன், அதுக்கப்புறம் யாரு அவங்களோட டைனஸ்டில வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ராமர் வருவாங்க இல்லைங்களா? ராமச்சந்திரர் வருவாங்க, ராமர் அவதாரம் எடுப்பாங்க. அப்போ ராமரை நம்ம எப்படி சொல்லுவோம், ராமச்சந்திரமூர்த்திய சூரிய குல தோன்றல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் விவஸ்வான். விவஸ்வானுக்கு அப்புறம் மனு, மனுவுக்கு அப்புறம் இஷ்வாகு, இஷ்வாகுக்கு அப்புறம் அப்படியே அது வந்து வழி வழியா அவங்க தலைமுறையில் அப்படியே டிரான்ஸ்பர் ஆச்சு. ஆனா ஒரு காலகட்டத்துல அது என்ன ஆயிடுச்சு, ஸ்டாப் ஆயிடுச்சு, அது வந்து கண்டினியூ ஆகல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 4.2. ஏவம் பரம்பரா பிராப்த இவம் ராஜர்ஷ்யோ விதுः சகாலே நேக மெஹதா யோகோ நஷ்ட பரந்தப. ஹரே கிருஷ்ணா. உன்னதமான இவ்விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு இவ்வாறு புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. அதுக்கப்புறம் இஷ்வாகு மன்னன் அப்படியே வரிசையா வந்துச்சு. ஏன்னா மன்னர்கள் வந்து இதை வந்து அவசியம் வந்து தெரிஞ்சுப்பாங்க. அதாவது அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கிங்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு குருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. இப்ப ராமர் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு வசிஷ்டர் இருப்பாங்க. அது மாதிரி கிருஷ்ணருக்கு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் யார்கிட்ட போய் குருகுலம் எடுத்துக்கிட்டாங்க, சாந்தியப்ப முனிகிட்ட எடுத்துக்கிட்டாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி குருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு எது
தர்மம் அதர்மம் அந்த நாலேஜ் எல்லாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா கிங் வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, தர்மப்படி அவங்க ரூல் பண்ணுவாங்க இல்லைங்களா. அப்போ முதல்ல யாருக்கு தெரியணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிங் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த அவங்க ரூல் பண்ற அந்த கண்ட்ரி எப்படி இருக்கும், தர்ம வழியில இருக்கும், ஒரு குருவோட கைடன்ஸோட. அப்போ இவ்வாறு புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது பகவத்கீதை விஞ்ஞானம், உணரப்பட்டது எல்லாராலையும். ஆனால் காலப்போக்கில் இத்தொடர் விட்டு போகவே இவ்விஞ்ஞானம் மறைந்து விட்டதை போல தோன்றுகிறது. ஆனா ஒரு காலகட்டத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பரம்பரா சிஸ்டம், போனஃபைடு பரம்பரா. நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் அப்படின்றத நம்ம எப்பயுமே நம்ம இஷ்டப்படி நம்ம செய்யக்கூடாது. அதை எப்பயுமே என்ன பண்ணணும், ஒரு கைடன்ஸோட பண்ணணும், குருவோட கைடன்ஸோட தான் அதை நம்ம எடுத்துக்கிட்டு பண்ணணும். அது ரொம்பவே முக்கியம். நம்ம விருப்பப்படி பண்ணோம் அப்படின்னா அதுல எது சரி தப்புன்னு தெரியாம நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணிடுவோம், தப்பான வழியில கூட நம்ம போயிடுவோம். ஏன்னா இப்ப நிறைய பாத்தீங்கன்னா ஃபேக் குருஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்க ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க, கொஞ்சம் மிஸ்டேக் பவர், ஆத்ம பலம் கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னாலே கொஞ்சம் மிஸ்டேக் பவர் அவங்க கிட்ட எல்லாம் வரும் இல்லைங்களா. அப்ப அவங்கள என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தோணுது, அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்க சொல்லுவாங்க. ஆனா எப்பயுமே ஸ்பிரிச்சுவல் விஷயத்த நம்ம என்னைக்குமே ஆன்மீகத்தை நம்மளுக்கு தோணுன மாதிரியோ இல்ல யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. எப்பயுமே அதை என்ன பண்ணணும், கரெக்டா பானஃபைடு பரம்பரையில இருந்து அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அவங்க நம்மள கரெக்டா கைட் பண்ணுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இங்க 4 பரம்பரைகள் இருக்கு. இவங்க 4 பேர்ல நம்ம யாரோட நம்ம சம்பந்தப்படுத்தினாலும் நம்ம என்ன ஆகும், கரெக்டான வழியில நம்மள அவங்க கொண்டு போவாங்க. இதுல எந்த இடத்துலயுமே அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு தோணுனது அவங்க அந்த இடத்துல ஆட் பண்ணிருக்க மாட்டாங்க. ஏன்னா எப்பயுமே என்ன ஆகும், கொஞ்ச காலத்துல நம்ம இப்ப ஒருத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்த சொல்றோம், இன்னொருத்தவங்க பாஸ் ஆகும்போது கண்டிப்பா அவங்கவங்களோட எண்ணங்கள் அதுல ஆட் ஆகியிருக்கும். அப்போ நிஜத்துல சொன்னவங்களோடதும் கடைசியில போய் சேர்றவங்களதும் என்ன ஆயிடும், நிறைய வந்து டிஃபரன்ஸ் இருக்கும் இல்லைங்களா. ஆனா இந்த மாதிரி பரம்பரையோட நம்ம கனெக்ட் ஆகும்போது பகவான் சொன்ன உபதேசங்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு மாறுபாடும் இருக்காது, ரொம்பவே அத்தன்டிகேட்டடா இருக்கும். அந்த தாத்பரியத்தை என்னைக்குமே யாருமே மாத்தவே மாட்டாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டா அந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்றவங்களா இருப்பாங்க. அப்போ அதுல யாரெல்லாம் பார்க்கலாம், பகவான் வந்து யார் யாருக்கெல்லாம் இந்த நாலேஜை கொடுத்தாங்கன்னா பிரம்மனுக்கு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு கொடுத்தாங்க, சிவபெருமானுக்கு கொடுத்தாங்க, சனத்குமாரர் பிரம்மாவோட 4 குழந்தைங்க இல்லைங்களா, சனத்குமாரர் அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தாங்க. அப்ப பிரம்மா அவங்க வழியா வர்றதுதான் கௌடிய சம்பிரதாயம். மத்வாச்சாரியருக்கு அவங்க கொடுத்தாங்க, அவங்க வழியா கௌடிய சம்பிரதாயம். இஷ்கான் ஃபாலோ பண்றது இவங்களோட இதுதான் சரிங்களா. அதுக்கப்புறம் மகாலட்சுமிக்கு கொடுத்த நாலேஜ் வந்து அப்படியே வரிசையா ஃபாலோ பண்ணது. அப்புறம் ராமானுஜாச்சாரியர் அவங்களோட வழியில ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ரீ சம்பிரதாயம் சொல்லுவோம், தமிழ்நாட்டுல பெரும்பாலும் ஃபாலோ பண்றது ஸ்ரீ சம்பிரதாயத்தை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு கொடுத்தாங்க, அது விஷ்ணு சுவாமி அப்படின்றவங்க மூலியமா அது அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் சனத்குமாரர்கள் அவங்களது நிபகாச்சாரியர் அவங்களோட பரம்பரை அந்த அவங்களோட மூலியமா வழி வழியா வந்துட்டு இருக்கு. ஆனா ரொம்ப ப்ராம்ப்டா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா பிரம்ம சம்பிரதாயமும் கௌடிய சம்பிரதாயமும் ஸ்ரீ சம்பிரதாயமும் நம்மளுக்கு ரொம்பவே பரிச்சயமா இருக்கும், இவங்களதும் இருக்கு சரிங்களா. அப்போ என்ன இருந்தாலும் இவங்க 4 பேரோட நம்ம எப்பயுமே என்ன பண்ணணும், யாராவது ஒருத்தவங்களோட நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். இஷ்கான் ஃபாலோ பண்றது பிரம்ம சம்பிரதாயம், கௌடிய சம்பிரதாயம். माताजी 4.5 4.5 okay. श्री भगवानुवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेत्त परन्तप. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிரிவுகளை கடந்து விட்டோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும், ஆனால் எதிரிகளை தவிக்க செய்பவனே அது உன்னால் முடியாது. இந்த இடத்துல அர்ஜுனர் ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. விவஸ்வானுக்கு கொடுத்து அதுக்கப்புறம் அது வந்து மனுவுக்கு போச்சு, மனு கிட்ட இருந்து இஷ்வாகுக்கு போச்சு, அப்படியே வரிசையா வந்து அப்புறம் கொஞ்சம் நாள்ல நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா பகவான். அப்ப அர்ஜுனருக்கு ஒரு சந்தேகம் வந்துடும், நீங்களும் நானும் இப்ப சமகாலத்துல இருக்கிறோம், நானும் நீங்களும் பேசிட்டு இருக்கோம். ஏன்னா அவங்க 2 பேருக்கும் உறவு இருக்கு இல்லைங்களா, உறவு முறை இருக்கு. அப்போ கிருஷ்ணருக்கு அர்ஜுனர் அத்தை பிள்ளை இல்லைங்களா, அப்ப உறவு முறை இருக்கு. ஆனா நீங்க எப்படி வந்து விவஸ்வானுக்கு சொல்லியிருக்கேன்னு சொல்றீங்க, அதுவும் அது என்னது திரேதாயுகத்துல ராமர் வந்து அவதாரம் பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி காலத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப அர்ஜுனர் கேட்பாங்க, எப்படி வந்து அது சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு பகவான் சொல்லுவாங்க, இதுதான் வந்து பகவான் வந்து எல்லாமே தெரிஞ்சு, அதாவது அவங்களுக்கு வந்து பிரசன்ட் தெரியும், பாஸ்ட் தெரியும், ஃபியூச்சர் தெரியும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும்.
அதாவது சோலுக்கும் சூப்பர் சோலுக்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்றத நம்மளால இந்த ஸ்லோகத்தின் மூலியமால நம்மளால புரிஞ்சுக்க முடியும். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்து விட்டோம். எல்லாருமே என்னது, நிறைய பிறவிகளை எடுத்துட்டோம். ஆனால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். யாரால முடியும்? பகவானால அது எல்லாத்தையுமே நினைவு கொள்ள முடியும். ஆனா யாரால முடியாது? அர்ஜுனனால, அதான் நம்மளால நார்மல் லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் அது முடியாது அப்படின்றதா பகவான் இங்க சொல்றாங்க. எதனால நம்மளால முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிட்ட என்ன இருக்கு? அந்த இம்பியூரிட்டிஸ் இருக்கு, முக்குணங்களோட தாக்கம் நம்ம கிட்ட இருக்கு. அதனால நம்மளால என்ன பண்ண முடியாது? நம்மளால பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் அதெல்லாம் நம்மளால நினைவில் வச்சுக்க முடியாது இல்லைங்களா? பகவான் என்னது, ரினவுன்ஸ்டு பர்சன். அதுவும் இல்லாம மாயா அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு, நம்மள மாயையோட அடிமைகளா இருக்கும். அதனால பகவானால எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்க முடியும். அதுவும் அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சோல் அண்ட் சூப்பர் சோலுக்கான வித்தியாசங்களும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதாவது வந்து பகவானோடது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோடது அவங்க வந்து அவதாரம் எடுக்கிறதுன்றது அவங்களோட விருப்பப்படி அவங்க அவதாரம் எடுப்பாங்க. ஆனா நம்மளோட பிறப்புன்றது நம்மளோட விருப்பப்படி, நான் நினைச்ச இடத்துல நான் நினைச்ச குடும்பத்துல என்னால பிறக்க முடியுமானா கிடையாது. நம்மளோட பிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நம்மளோட கர்மத்தோட விளைவினால நம்மளுக்கு ஏற்படும். ஆனா பகவானோட அவதாரம்ன்றது அவங்களோட விருப்பப்படி ஏற்படும். அதுக்கப்புறம் பகவானோடது டிரான்சென்டென்டல் பாடி, அதாவது அவங்களது சச்சித் ஆனந்தம். அதாவது சோலும் சூப்பர் சோலும் சச்சித் ஆனந்தம். சத்னா எட்டர்னல், சித்னா நாலேஜ், அதுக்கப்புறம் ஆனந்தம் அதான் வந்து பிளிஸ். சரிங்களா? இது எல்லாமே வந்து பரமானந்த நிலையில பகவான் இருப்பாங்க. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. நம்மளோடது என்னது, கிராஸ் பாடி இருக்கும், அந்த பஞ்சபூதங்கள்னாலான உடம்பு, அதுக்கப்புறம் ஷட்டில் பாடின்னு ஒண்ணு இருக்கும், ஸ்தூல சரீரம் இருக்கும், அதுக்கப்புறம் சச்சிதானந்தம் சோல் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய டிஃபரன்ஸ் சூப்பர் சோலுக்கும் நமக்கும் உண்டு. நோ டிஃபரன்ஸ் பிட்வீன் பாடி அண்ட் செல்ஃப். பகவானுக்கு நமக்கு வந்து டிஃபரன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் இருக்கிறதுனால நம்மளால என்ன பண்ண முடியல? நம்மளால பகவான் பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனா பகவானால அதெல்லாம் முடியும் அப்படின்றத அர்ஜுனருக்கு பகவான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, நம்ம பகவத்கீதையில 5 சப்ஜெக்ட் மேட்டர்ஸ் இருக்கு அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் அப்ப பார்த்தோம் இல்லைங்களா? பகவானை பத்தி தெரிஞ்சுப்போம், ஈஸ்வர. அதுக்கப்புறம் வந்து ஜீவாத்மாவை பத்தி தெரிஞ்சுப்போம், ஆத்மாவை பத்தி, ஆத்ம ஞானம். அது நேற்றுக்கு செகண்ட் சாப்டர்ல ஆத்மா எப்படி இருக்கும் அப்படின்றத நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பிரகிருதி, மெட்டீரியல் நேச்சர், முக்குணங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் டைம் ஃபேக்டர், கால அளவுகள்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். அதாவது இந்த கலிகாலம் எவ்வளவு காலங்கள், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். ஏன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல மட்டும்தான் டைம்ன்றது ஒண்ணு உண்டு. அதாவது ஒரு மேனுஃபேக்சர் டேட்னு இருந்ததுன்னா எக்ஸ்பைரின்னு இருக்கும். இப்ப நம்மளுக்கு பிறப்புன்னு இருந்ததுன்னா இறப்பு அப்படின்றது ஒண்ணு உண்டு இல்லைங்களா? அது மாதிரி டேன்னு இருந்ததுன்னா நைட்டு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அதாவது நைட் வருது. அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஸ்டார்டிங் இருந்தா எண்டிங்னு ஒண்ணு உண்டு. அப்ப அதுக்கான ஒரு கால அளவுன்றது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல உண்டு. ஆனா அது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல கிடையாது. அப்ப அந்த காலம் அப்படின்றது என்ன அப்படின்றது நம்ம இதுல நிறைய தெரிஞ்சுப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்மா, செயல்கள், அதையும் பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். அப்ப இப்ப நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயுள் காலம், பிரம்மாவோட ஆயுள் காலம். ஏன்னா பகவானுக்கு பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அது தாண்டி வேற விஷயங்கள் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சார்ட்ல பிரம்மாவோட ஆயுள் காலத்தை பத்தி நம்ம பார்க்கிறோம். அதுல நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், கலியுகம். கலியுகத்தோட கால அளவை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், முழு சார்ட்டையும் நம்மளால ஈஸியா ஞாபகம் வச்சுக்க முடியும். கலியுகம்ன்றது 4,32,000 ஆண்டுகள். அதுல நம்ம இப்ப கடந்திருக்கிறது வெறும் 5,000 சொச்சம் ஆண்டுகள் தான். சரிங்களா? அப்போ 4,32,000 ஆண்டுகள் கலியுகத்தோட கால அளவு. அது இன்டூ 2 போட்டீங்கன்னா துவாபர யுகத்தோட அளவு கிடைக்கும். அப்புறம் கலிகாலம் இன்டூ 3 போட்டோம்னா திரேதா யுகத்தோட கால அளவு நமக்கு கிடைக்கும். அப்புறம் கலிகாலம் இன்டூ 4 போட்டோம்னா சத்தியுகத்தோட காலம் கிடைக்கும். சரிங்களா? அப்ப கலிகாலம் 4,32,000 அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுட்டு, அது இன்டூ 2, கலிகாலம் இன்டூ 3, கலிகாலம் இன்டூ 4 அப்படி போட்டோம்னா நம்மளால இந்த 4 யுகங்களோட கால அளவையும் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியும். இந்த 4 யுகமும் சேர்ந்ததுதான் திவ்ய யுகம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த ஒரு திவ்ய யுகம்ன்றது 1000 தடவை சுழற்சி எடுக்கணும். ஒரு தடவை இல்ல, 4 யுகங்களும் 1000 தடவை சுழற்சி எடுக்கும்போது அது பிரம்மாவோட ஒரு பகல் நேரம். அதே மாதிரி இன்னொரு 1000 தடவை சுழற்சி பண்ணும்போது பிரம்மாவோட ஒரு இரவு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பிரம்மாவோட ஒரு முழு நாளுன்றது திவ்ய யுகத்தோட 2000
டைம்ஸ் அந்த சைக்கிள் வந்து வரணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பிரம்மாவோட ஒரு பகல், பிரம்மாவோட பகல் மட்டும்தான் ஆக்டிவா இருக்கும். இப்ப நம்மளதும் பாத்தீங்கன்னா பகல் நேரத்துல நம்ம நிறைய வேலைகள் செய்யறோம் இல்லைங்களா? இரவுல நம்ம என்ன பண்றோம்? நம்ம ரெஸ்ட் எடுக்கிறோம். அதே மாதிரி பிரம்மாவோட பகல் நேரம் மட்டும்தான் இந்த கிரியேஷன்ஸ் எல்லாமே நடக்கும். அப்படின்ற பட்சத்துல பிரம்மாவோட பகல் நேரத்தை எத்தனை மனுக்கள் ஆட்சி பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 14 மனுக்கள் ஒரு நாளையும் ஆட்சி பண்ணுவாங்க. அவங்க எல்லாருக்கும் எத்தனை யுகங்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 71 திவ்ய யுகங்கள் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த சந்தியாஸ் அப்படின்றது வந்து ஒரு யுகமும் இன்னொரு யுகமும் சேர்றதுக்கு நடுவுல உள்ள அந்த கால அளவை தான் சந்தியாஸ் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ பிரம்மாவோட ஒரு நாள் 14 மனுக்கள் ஆட்சி பண்ணுவாங்க. அதுல வந்து ஒரு மனுவும் 71 திவ்ய யுகங்களை ஆட்சி பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி நம்ம ஹியூமன் இயர்ஸோட நம்ம வந்து பிரம்மாவோட ஆயுட்காலத்தை நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 311.4 லட்சம், அதாவது 4 லட்சம் கோடி ஆண்டுகள் வரும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பிரம்மாவோட ஒரு லைஃப் அதுதான் பிரம்மாவோட ஒரு லைஃப்ன்றது 100 ஆண்டுகள் அவங்களுக்கும். இப்ப நம்ம 100 ஆண்டுகள் வாழறோம் இல்லைங்களா? அது மாதிரி பிரம்மாவோட லைஃப் டைம்ன்றது 100 ஆண்டுகள். ஆனா அதோட அளவை வந்து நம்ம கலியுகத்தோட நம்ம ஐ மீன் எர்த்லி இயர்ஸோட நம்ம கால்குலேட் பண்ணும்போது 311.4 ட்ரில்லியன்ஸ் அந்த மாதிரி கணக்குல வரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாவோட லைஃப் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மகா பிரளயம் ஏற்படும். சரிங்களா? பிரளயம்ன்றது 4 வகையில வரும். பிரம்மாவோட ஒரு லைஃபுக்கு அப்புறம் ஒரு பிரளயம் ஏற்படும், அது மகா பிரளயம். அதே மாதிரி பிரம்மாவோட ஒரு நாளுக்கு அப்புறம் ஒரு பிரளயம் ஏற்படும், அதுதான் வந்து பகுதி பிரளயம் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா பிரம்மாவின் ஆயுள் அப்படின்றத இங்க வந்து கால்குலேட் பண்ணிருக்காங்க. பிரம்மா 50 ஆண்டுகள் கடந்து விட்டார். இப்ப பிரம்மா இருக்காங்க இல்லைங்களா? அவங்களோட ஆயுள் வந்து 50 ஆண்டுகள் முடிஞ்சு போச்சு. 155.52 ட்ரில்லியன் இயர்ஸ் அவங்களோட இயர்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. 6 மன்வந்திரங்கள் முடிந்து விட்டன. அதாவது 1851 மில்லியன் இயர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 4 யுகங்கள் 21 சுழற்சிகள் முடிஞ்சிருச்சு அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் சத்தியுகம், திரேதாயுகம் மற்றும் தியாபர யுகம் 3.888 மில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? இப்ப நம்ம இருக்கிறது என்னது? கலியுகம். அதாவது 24 யுகங்களோட 27 சுழற்சி முடிஞ்சிருச்சு. இப்போ உள்ள சுழற்சியிலையும் சத்தியுகம், திரேதாயுகம், தியாபர யுகம் முடிஞ்சிருச்சு. கலிகாலம் வந்து எவ்வளவு முடிஞ்சிருக்கு? 5117 இயர்ஸ் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப பிரம்மாவின் வாழ்க்கை வந்து 155.522 ட்ரில்லியன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு இப்போ உள்ள பிரம்மாவோட லைஃப். சரிங்களா? அதுக்கப்புறம் மனுவோட லைஃப் இங்க நம்ம பார்க்கிறோம். 4 யுகங்கள் 27 சுழற்சிகள் முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? அதோட இயர்ஸை கால்குலேட் பண்ணிருக்காங்க. சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகமும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கலிகாலத்திலயும் நம்ம எத்தனை வருடங்கள் கடந்துட்டோம்? 5117 வருடங்கள் கடந்தாச்சு. மனுவின் வாழ்க்கையும் கால்குலேட் பண்ணிருக்காங்க. 1 அதாவது 120 மில்லியன் இயர்ஸ் நம்ம கடந்துட்டோம். இதுதான் மனு பிறப்பதற்கு முன்பே இதை ஏற்றுக்கொள்வது. கீதை இறைவன் தனது சீடனான சூரிய கடவுள் விவஸ்வானிடம் பேசினார். அப்ப மனு வந்து இப்ப வந்து 120 மில்லியன் இயர்ஸ் வந்துருச்சு இல்லைங்களா? இதுக்கு முன்னாடியே பகவான் யாருக்கு சொல்லியிருக்காங்க? சூரிய கடவுளுக்கு கொடுத்திருக்காங்க. பகவத்கீதைய நாலேஜ் கொடுத்திருக்காங்க. அப்போ கீதை 120 மில்லியன் ஆண்டுகள் முன்பு விவஸ்வான் பேசினார். பகவான் வந்து விவஸ்வான் கிட்ட உபதேசம் பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். கீதா கேமான் எர்த் மகாபாரதத்தின் ஆண்டின் பர்வா 348.51 to 52 அது வரைக்கும் கீதாவின் வரலாற்றை பின்வருமாறு அறியலாம். மகாபாரதத்துல ஆண்டின் பரிவா அப்படின்ற பாகத்துல நம்ம பகவத்கீதையோட வரலாறு நம்மளால பார்க்க முடியும். திரேதா யுகத்தின் மில்லியத்தின் தொடக்கத்தில் விவஸ்வானால் மனுவுடன் இந்த உறவின் விஞ்ஞானம் வழங்கப்பட்டது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மனு மனித குலத்தின் தந்தையாக இருந்ததால் இந்த பூமியின் கிரகத்தின் ராஜாவான தனது மகனான மகாராஜா இஷ்வாவுக்கு கொடுத்தார். ஏன்னா மனுவோட மகன் தான் யாரு? அதாவது மனு கிட்ட இருந்தா என்னது ஃபாதர் ஆஃப் மேன் கைண்ட் இல்லைங்களா? அவங்க கிட்ட இருந்தா மனித குலம்லாம் வந்தது. அப்ப அவங்க யாருக்கு கொடுத்தாங்க? இஷ்வாவுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ராமச்சந்திரர் தோன்றிய ரகு வம்சத்தின் முன்னோடி ஆகையால் மகாராஜா இஷ்வாகுவின் காலத்தில் இருந்தே மனித சமுதாயத்தில் பகவத்கீதை இருந்தது அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப இதுல நம்ம கீதை எப்ப பகவான் உபதேசம் பண்ணிருக்காங்கன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பாத்தீங்கன்னா 2 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடியே பகவத்கீதையை பகவான் விவஸ்வானுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம்.
இது பிரம்மாவின் ஆண்டு காலம் போட்டிருக்காங்க ஒரு நாள், அதாவது நம்ம ஏர்த்லி இயர்ஸோட. அதுக்கப்புறம் பிரம்மாவோட 1 மணி நேரம் கணக்கு, பிரம்மாவின் 1 நிமிடம், பிரம்மாவின் 1 நொடி, நம்மளோட 1,00,000 ஆண்டுகள், பிரம்மாவோட 1 நொடி. இந்த ஏர்த்லி இயர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல நம்மளுக்கு 1,00,000 ஆண்டுகள் முடியறதுதான் பிரம்மாவோட 1 நொடியை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 4.6. அஜோபி சனைக்யாத்மா பூதானாமபீஸ்வரோபி சன் பிரகிருதிம் ஸ்வமதிஷ்டாய சம்பவாம்யாத்ம மாயையா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும், எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும், உயிர்வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும், நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகின்றேன். பகவான் எந்த ஒரு அவதாரம் எடுக்கும் போதும் பார்க்கறதுக்கு நம்மள மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா, ஆனா நம்மள மாதிரி கிராஸ் பாடி அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா டிரான்சென்டென்டல் நேச்சரோட தான், அந்த திவ்யமான உருவத்துலதான் அவங்க அவதாரம் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.7. யதா யதா ஹி தர்மஸ்ய க்ளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யஹம். எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகின்றதோ பரதகுல தோன்றலே, அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. எப்போல்லாம் பகவான் அவதாரம் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மம் சீர்குலையும் போது, அதர்மம் தலை தூக்கும் போது பகவான் என்ன பண்றாங்க, அவதாரம் எடுக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ண அவதாரத்திலயும் என்னாச்சு, பசு பூமி மாதா பசுவா வடிவம் எடுத்து பிரம்மா கிட்ட போய் முறையிடுவாங்க. இந்த மாதிரி பூமியில அசுரர்களோட பாரம் அதிகமாயிடுச்சு, தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் பிரம்மா என்ன பண்ணுவாங்க, பகவானை நோக்கி மெடிடேட் பண்ணுவாங்க. புருஷ சுத்தம் அப்படின்றத சேவிச்சு அதுக்கப்புறம் பார்க்கறதுல பகவானை பத்தி அவங்க மெடிடேட் பண்ணுவாங்க. அப்போ பகவான் என்ன பண்ணாங்க, பிரம்மாவுக்கு இந்த மாதிரி நான் அவதாரம் எடுப்பேன், அதனால இனிமே அசுரர்கள்லாம் என்னால கொல்லப்படுவாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி கிருஷ்ணாவதாரத்தை பத்தின விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்ப எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்குதோ அப்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பகவான் அவதாரம் எடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 4.8. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நானே யுகந்தோறும் தோன்றுகின்றேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அதாவது பகவான் எதுக்காக அவதாரம் எடுக்கிறாங்க, 3 காரணங்கள் சரிங்களா. 3 காரணங்கள்னால பகவான் அவதாரம் எடுக்கிறாங்க. ஒண்ணு பக்தர்களை காக்கிறது, சாதுக்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக. இன்னொன்னு துஷ்டர்களை அழிக்கிறது, யாரெல்லாம் அதர்மம் செய்யறாங்களோ அவங்களெல்லாம் அழிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக. ஏன்னா அதர்மம் தலை தூக்கி இருக்கும்போது என்ன ஆகும், தர்மம் சீர்குலைஞ்சு போயிடும் இல்லைங்களா. இப்ப ஹிரண்யகசிபு என்ன பண்ணாங்க, என்னதான் எல்லாரும் வழிபடணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா. அதனால எல்லாரும் என்ன பண்ணாங்க, பயத்துல அவங்கள வழிபட ஆரம்பிச்சாங்க. அப்போ தர்மம் அந்த இடத்துல என்ன ஆயிருக்கும், நிலை குலைஞ்சிருக்கும். அப்போ பகவான் என்ன பண்ணாங்க, அவதாரம் பண்ணாங்க, நரசிம்ம அவதாரம் எடுத்து ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணி பிரகலாத் மகாராஜையும் மத்த சாதுக்களையும் காப்பாத்தி அதுக்கப்புறம் மறுபடியும் தர்மத்தை அவங்க நிலைநிறுத்தினாங்க இல்லைங்களா. அப்ப பகவானோட அவதாரம் எதுக்காக ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதுக்களை காப்பாத்துறதுக்காகவும் பாதுகாக்கிறதுக்கு, துஷ்டர்களை அழிப்பதற்காகவும், தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காகவும், இந்த 3 விஷயத்துக்காக பகவான் அவதாரம் எடுப்பாங்க அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.9. ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதः த்யக்த்வா தேஹம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுன. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை எவனொருவன் அறிகின்றானோ, பகவானோட தோற்றமா இருக்கட்டும் அவங்களோட செயல்களா இருக்கட்டும் எல்லாமே என்னது, திவ்யமானது. ஏன்னா அவங்க மாயையோட கண்ட்ரோல்ல கிடையாது, மாயை அவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு இல்லைங்களா. அப்போ பகவான் தெய்வீகமானவங்க. அப்போ அவங்களோட செயல்களை அப்புறம் தோற்றத்தை இதெல்லாம் யாரு மெடிடேட் பண்றாங்களோ, யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதனால எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட மனதை பகவான் மேல நிலைநிறுத்தி பகவானை பத்தி சிந்தனை பண்றதுல நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணணும்.
அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும், மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறப்பு எடுப்பதில்லை. ஏன்னா பகவானை பத்தி நினைக்கும் போது நம்மளுக்கும் அந்த பியூரிஃபிகேஷன் கிடைக்கும். பகவான் கிருஷ்ணர்ன்றது பியூர் தான் இல்லைங்களா? அப்ப அவங்கள நம்ம தியானம் பண்ணும்போதோ டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போதோ நம்ம எவ்வளவு இம்பியூரா இருந்தாலும், ஏன்னா 84 லட்சம் பிறவிகள், அதாவது ஸ்பீஷிஸ் இருக்கு இல்லைங்களா, 84 lakh ஸ்பீஷிஸ், அதுல நம்ம நிறைய பிறவிகள் எடுத்திருப்போம், நிறைய பாவங்கள், நிறைய விஷயங்களை நம்ம பண்ணிருப்போம். அதுல எல்லாமே நம்மளுக்கு என்னது இம்பியூரிட்டிஸ் தான். அது எல்லாமே யாரால மட்டும்தான் போக்க முடியும், பகவான் கிருஷ்ணரால மட்டும்தான் போக்க முடியும். அப்ப அதை எப்படி நம்ம பண்ணணும்னா, பகவானை பத்தி நம்ம மனதை பகவான் நிலையத்தை மெடிடேட் பண்ணணும். அப்போ அந்த மாதிரி யார் இருக்காங்களோ மீண்டும் இப்பௌதீக உலகில் பிறவி எடுப்பதில்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகை அடைகின்றான். நித்திய உலகம் எது? சுப்ரீம் அபோர்ட், பகவானோட லோகம், வைகுண்டம், கோலோகம், அந்த உலகத்தை அடையிறாங்க அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். அப்ப அந்த பர்த் டெத்ன்ற லைஃப் சைக்கிள் இருக்காது. ஏன்னா பர்த் டெத்ல இந்த மெட்டீரியல் லைஃப்ல என்ன இருக்கும், பிறப்பு, இறப்பு, நோய், முதுமை, இது எல்லாமே கஷ்டங்கள் இல்லைங்களா, நித்தியமான கஷ்டங்கள். எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் உள்ள ஒரு சிரமம் அப்படின்னு பார்த்தா இந்த 4 தான், பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய். இது எல்லாமே சிரமமான ஒரு விஷயம். அப்ப இந்த பிரச்சனைகள்லாம் இல்லாம இதுல இருந்து நம்ம என்ன பண்ண முடியும், வெளியில வர முடியும். எப்படி? பகவானோட தோற்றத்தின் செயல்களையும் திவ்யமானது என்பதை எவன் ஒருவன் அறிகின்றானோ அவன் நித்தியமான உலகத்தை அடைய முடியும் அப்படின்றத பகவான் நமக்கு சொல்றாங்க. கிருஷ்ணருக்கும் நம் அனைவருக்கும் உள்ள வித்தியாசம், அதான் சோலுக்கும் சூப்பர் சோலுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கிருஷ்ணரின் வடிவம் ஆன்மீகம், நம் அனைவரின் வடிவம் தற்காலிகமானது. பகவானோடது சச்சித்தானந்தம், ஆன்மீகமான தெய்வீகமான வடிவம். அது நமக்கு என்ன இருக்கு, சோல் இருக்கு. சோலுக்கு மேல ஸ்தூல சரீரம், அதாவது ஷட்டில் பாடி, மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ. இதுலதான் நம்மளோட டிசையர், நம்மளோட கர்மா, நம்மளோட குணங்கள் எல்லாமே இருக்கும். எல்லாமே இதுல தான் ரெக்கார்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஸ்தூல சரீரம், சாரி இது கிராஸ் பஞ்சபூதம், பஞ்சபூதத்தால் ஏற்பட்ட சரீரம், கிராஸ் பாடி. இது என்னன்னா இது ஒரு சாதனம். நமக்கு நம்ம பக்தி பண்றதுக்கும், நம்ம அதர்மம் பண்றதுக்கும், நம்ம தர்மத்தை பண்றதுக்கும் இந்த உடம்பு நம்மளுக்கு ஒரு சாதனமா இருக்கும். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு 3 லேயர் உண்டு, சோல், அதுக்கப்புறம் ஸ்தூல சரீரம், அதுக்கப்புறம் இந்த பஞ்சபூதத்தினான உடம்பு. அப்ப நம்ம இது எல்லாத்தையும், இந்த 2த்தையும் விட்டா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், பகவான் லோகத்தை அடைய முடியும். அதுக்கான விஷயங்கள் தான் நம்மளுக்கு பகவத்கீதையிலும் பாகவதத்திலும் பகவான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. நாம் கட்டுப்படுத்தப்படுகின்றோம் மாயையால், கிருஷ்ணர் மாயின் கட்டுப்பாட்டாளர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.10. வீதராக பயக்ரோதா மன்மயா மாமுபாசிதாः பகவோ ஞான தபஸா பூதா மத்பாவமாகதாः. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் எண்ணில் லயித்து. அதாவது நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்கும், பற்றுதல், இந்த மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட், சென்ஸ் கிராட்டிபிகேஷன்ல நம்ம எப்பயுமே ஈடுபட்டிருப்போம். 84 லட்சம் பிறவி இது ஸ்பீஷிஸ்ல நம்ம நிறைய என்ன பண்றோம், பிறவிகள் எடுக்கிறோம். எல்லா பிறவிலும் நம்ம செய்யற ஒரே ஒரு விஷயம் இந்த கிராஸ் பாடியை சாட்டிஸ்ஃபை பண்றதுதான் இல்லைங்களா. மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ் அதை நம்ம சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கே நம்ம வாழ்க்கை ஃபுல்லா நம்ம என்ன பண்றோம், அர்ப்பணிக்கிறோம். அதுவும் அது என்னது, அன்லிமிட்டட் டிசைர்ஸ். அதுல ஒரு லிமிட் இருக்குமானா கிடையாது. இது கிடைச்சதுன்னா இன்னொன்னு, இது கிடைச்சதுன்னா இன்னொன்னு. அப்ப இது எல்லாத்துலயும் நம்ம பற்றுதல் வச்சு என்ன பண்றோம், அதுக்காக நம்ம வாழ்நாள் ஃபுல்லா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இத்தனை பிறவிகளிலும். அப்போ அதுல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பயம்ன்றது இருக்கவே கூடாது. பகவான் மேல யார் ஒருத்தவங்க பக்தி பண்றாங்களோ அவங்களுக்கு பயம்ன்றது இருக்காது. ஏன்னா பகவான் எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, பக்தர்களை பாதுகாப்பாங்க. ஏன்னா பக்தர்கள் கிட்ட என்ன இருக்காது, இக்னோரன்ட் மோடும் பேஷன் மோடும் இருக்காது. அதாவது ரஜோகுணமும் தமோகுணமும் அவங்க கிட்ட இருக்காது. ஏன்னா பகவான யார் மட்டும்தான் அடைய முடியும், சத்துவகுணத்துல உள்ளவங்களும் சுத்த சத்துவகுணத்துல உள்ளவங்களும் தான் அடைய முடியும். எந்த ஒரு டீமனும் பகவானை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. அப்போ அதர்மம் பண்ண மாட்டாங்க. அப்ப அவங்க கிட்ட என்ன இருக்காது, பயம்ன்றது இருக்காது. அதுக்கப்புறம் கோபமும் இருக்கக்கூடாது. அப்ப இவற்றில் இருந்து விடுபட்டு முழுதும் எண்ணில் லயித்து, பகவானே நம்ம மனசுக்குள்ளார கொண்டு வரணும். கிருஷ்ண பக்தின்றது பகவான் மேல நம்ம அன்கண்டிஷனல் லவ் கொடுக்கறது தான் இல்லைங்களா. ஒருத்தவங்க மேல நம்ம அன்பை காட்டுறதுக்கு நம்மளுக்கு என்னைக்காவது கஷ்டமா இருக்குமா, இல்ல இருக்காது இல்லைங்களா. அதுவும் பகவான் இப்போ மெட்டீரியல் வேலை நம்ம யார் மேலேயாவது கொஞ்ச நாள் நம்ம ஒரு நம்பிக்கையோட நம்ம பழகினா என்ன ஆகும், ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டுருது. ஆனா பகவான் மேல நம்ம அந்த அன்பை காண்பிக்கும் போது அது என்ன ஆகாது, என்னைக்குமே அது வீணாவே போகாது. அதுதான் நம்ம செகண்ட் சாப்டர்லயும் பார்த்தோம். டிவோஷனல் சர்வீஸ்ல ஒரு சின்ன ப்ராக்ரஸ் இருந்தா கூட அது என்ன கொடுக்கும், நமக்கு பயத்துல இருந்து நம்மள விடுவிக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா செகண்ட் சாப்டர்ல. அந்த மாதிரி பகவான் மேல நம்ம என்ன பண்ணணும், முழுதும் எண்ணில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன்
தூய்மை அடைந்துள்ளனர். இது மாதிரி நிறைய நிறைய டிவோட்டிஸ் பாத்தீங்கன்னா இவங்க இப்ப இங்க பிக்சர்ல பாக்குறோம்ல சிசுபாலன், அவங்க எல்லாமே என்னது டீமனா இருந்தாங்க. ஆனா என்ன பண்ணாங்க, பகவான் வந்து அவங்களை வந்து சுதர்சனம் வந்து அவங்கள வந்து கில் பண்ண வரும், அவங்களை வந்து வதம் பண்ண வரும். அப்ப பாத்தீங்கன்னா அவங்க வந்து அந்த சுதர்சனத்தோட அழகையும் பகவானோட அழகையும் பார்த்து அவங்க வந்து அப்படியே மயங்கி போய் நின்னாங்களாம். அதனால அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன கிடைச்சுன்னா சொர்க்கம் கிடைச்சது அப்படின்றதுதான், அதாவது மோட்சம் கிடைச்சது அப்படின்றதுதான் தாத்பரியம். அப்போ யாரெல்லாம் வந்து இக்னோரன்ட் மோட்ல இருந்தா கூட என்ன பண்ண முடியும், பகவான் மேல பக்தி பண்ணும்போது நம்மளால பகவானை அடைய முடியும், தூய்மை அடைய முடியும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்போ பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றி அறிவால், இந்த நாலேஜ் சரிங்களா, இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளனர். இவ்வாறாக அவர்கள் எல்லோரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்களாய் இருக்கின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி தெரியல. ஏயதாமாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாம்யகம் மம வர்த்மானுவர்த்தந்தே மனுஷ்யா பார்த்த சர்வசக. அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். பிருத்தாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். இங்க என்ன சொல்லியிருக்காங்க பகவான், அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ அதற்கு ஏற்றாற்போல் நான் பலன் அளிக்கின்றேன். அப்போ இங்க வந்து பகவான் வந்து என்ன கும்பிட்டா மட்டும்தான் நான் உங்களுக்கு நல்லது செய்வேன், இல்லைன்னா வந்து நான் உங்களுக்கு கெடுதல் பண்ணுவேன் அப்படின்ற தாத்பரியமான கிடையாது இல்லைங்களா. ஏன்னா பகவான் வந்து எல்லாமே படைச்சிருக்காங்க, மெட்டீரியல் வேர்ல்ட், ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் எல்லாமே படைச்சிருக்காங்க. சூரியன் இருக்கு, காற்று இருக்கு இல்லைங்களா, தண்ணீர் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை வெறும் டிவோட்டிஸ் மட்டும்தான் எடுத்துக்க முடியும், என்ன வந்து யார் வந்து பக்தி பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், மத்தவங்களுக்கு கிடையாது அப்படின்னு இருக்காங்களா, கிடையாது. அவங்க எல்லாருக்கிட்டையும் எப்படி இருப்பாங்க, சமமா தான் இருப்பாங்க. பக்தி பண்ணாலும் பண்ணலனாலும் அவங்க அவங்களுக்கும் என்னது சமமான விஷயத்தை தான் அவங்க எல்லாருக்குமே கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல நம்ம இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பகவான் தான் வேணும் அப்படின்னு பக்தி பண்ணா அதுக்கான பலன் கிடைக்கும். இல்ல எனக்கு மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு நம்ம வந்து பகவான் வழிபட்டோம்னா அதுக்கான பலன் கிடைக்கும். அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அனைவரும் என்னிடம் எவ்விதம் சரணடைகிறார்களோ, ஏன்னா வந்து நம்ம நேத்திக்கு பார்த்தோம்ல சகாம கர்மயோகி, அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பக்தி பண்ணுவாங்க, ஆனா அவங்களுக்கு மெட்டீரியல் டிசைர்ஸும் அவங்க கிட்ட இருக்கும். அதே வந்து நிஷ்காம கர்மயோகி எப்படி இருப்பாங்க, பகவானுக்காக எல்லா விஷயங்களையும் அவங்க செய்வாங்க. அப்ப அவங்களுக்கு பகவான் தான் வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்களுக்கான செயல்களை செய்வாங்க இல்லைங்களா. அப்போ வேரியேஷன்ஸ் இருக்கு. அப்ப யார் யாரு எந்தெந்த முறையில பகவானை வழிபடுறாங்களோ அந்தந்த பலன்களை அவங்களுக்கு பகவான் கொடுப்பாங்க அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். பிதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியை பின்பற்றுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.12 காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாஹ சிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. பலன் தரும் செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். இப்ப பாத்தீங்கன்னா பலன் தரும் செயல்கள், நம்ம ஒரு விஷயம் செய்யறோம், அதுக்கு எனக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நிறைய யாகங்கள், யஜ்ஞங்கள் நம்ம வேதத்துல பாத்தீங்கன்னா 90% வந்து ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யற விஷயங்கள் இருக்கும். அப்போ இந்தந்த தேவதைகளை நம்ம வந்து வணங்கினா நம்மளுக்கு இந்தந்த பலன்கள் கிடைக்கும். இப்ப மகாலட்சுமியை வணங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல செல்வம் கிடைக்கும். இப்ப இந்திரனுக்கு நம்ம பூஜைகள் பண்ணோம் அப்படின்னா நல்ல மழை கொடுப்பாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி நிறைய வந்து தேவர்கள் இருக்காங்க. அப்ப அவங்கவுங்கள வழிபடும் போது யார் யாருக்கு என்னென்ன தேவையோ பலன் தரும் செயல்களில், அப்போ அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயம் எதிர்பார்த்து செய்யறது, ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸை எதிர்பார்த்து செய்யறது, அதுல வெற்றியும் விருப்பமும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். அதுல விருப்பம் உள்ளவங்க யாரை வழிபடுறாங்க, தேவர்களை வழிபடுறாங்க. இவ்வுலகில் அத்தகைய செயல்களுக்கு விரைவில் பலன்கள் கிடைப்பது உண்மையே அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. ஆனா இந்த தேவர்களையும் படைச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அதை நம்ம 8th சாப்டர் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், மெட்டீரியல் வேர்ல்டு, கோலோக சார்ட் பார்ப்போம், அப்ப தெரிய வரும். ஏன்னா பகவான் வந்து என்ன பண்ணுவாங்க, மெட்டீரியல் வேர்ல்ட் எல்லாம் வந்து படைப்பாங்க, அதாவது கார்ணோதய கஷாய விஷ்ணு எல்லாத்தையும் படைப்பாங்க. மெட்டீரியல் வேர்ல்ட் எல்லாம் அவங்களோட மூச்சு வெளியில விடும்போது எல்லாமே வெளியில வரும். அப்ப பகவான் என்ன பண்ணுவாங்க, ஒரு யூனிவர்ஸ்குள்ளாரையும் பிரம்மா வந்து கிரியேட் பண்ணுவாங்க. பிரம்மா என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் அவங்க கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இங்க அது நம்ம 8th சாப்டர்ல பார்ப்போம். அப்போ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான் எல்லாரையும் கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம தேவர்களை வழிபட்டாலும் நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அது பகவானோட அனுகிரகத்தால கிடைக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 4.13
चातुर्वर्ण्यं मया सृष्टं गुणकर्म विभागशः तस्य कर्तारमपि मां विद्य कर्तारमव्यम्. மூன்று வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு வந்து 4 பிரிவுகள் சமுதாயத்துல உண்டு. அது எதன்படி அது வந்து உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு பகவான் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 3 குணங்கள் இருக்கு இல்லைங்களா. அதாவது இக்னோரன்ட் மோட், பேஷன் அண்ட் குட்னஸ் இருக்கு இல்லைங்களா. அதுல பிராமணர்கள்லாம் வந்து குட்னஸ் மோட்ல இருப்பாங்க, சத்துவ குணத்துல இருக்கிறவங்களா இருப்பாங்க. சத்திரியர்கள்லாம் பேஷன் மோட்ல இருப்பாங்க, ரஜோ குணத்துல இருப்பாங்க. அதே வந்து வைசியர்கள் வந்து பேஷனும் இருக்கும், அதே மாதிரி அவங்க கிட்ட இக்னோரன்ட் மோடும் இருக்கும், ரஜோ குணமும் இருக்கும், தமோ குணமும் இருக்கும். அதே வந்து சூத்திரர்கள் வந்து முழுக்க முழுக்க தமோ குணத்துல இருப்பாங்க. அப்போ குணங்களின் அடிப்படையில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரிவுகள் ஏற்பட்டுச்சு. அது என்ன மாதிரி பிரிவுகள்னா 4 பிரிவுகள் ஏற்பட்டுச்சு அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. 3 விதமான இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும். ஏன்னா குணங்கள்ல இருந்தா செயல்கள் வரும். குட்னஸ் மோட்ல இருந்தா நல்ல செயல்கள் செய்வோம். அதே ரஜோகுணத்துல இருந்தா நம்ம சுயநலமான செயல்கள் செய்வோம். அதே தமோ குணத்துல இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து லிவிங் என்டிட்டி ஒருத்தவங்க தமோ குணத்துல இருந்தாங்கன்னா அவங்க அதர்மம் செய்வாங்க இல்லைங்களா. அப்ப குணங்களுக்கும் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. இம்முறையை படைத்தவன் நானே ஆயினும் மாற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. மாதாஜி 4.14. न मां कर्माणि लिम्पन्ति न मे कर्मफले स्पृहा इति मां योऽभिजानाति कर्माद्भिर्न स बध्यते. என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை. பகவான் ரினவுன்ஸ்டு பர்சன் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா. ஏன்னா பராசர முனி வேதவியாசரோட தந்தை, பகவானுக்கான டெபினிஷனு விஷ்ணு புராணத்துல கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம செகண்ட் சாப்டர் அப்ப பார்த்தோம் இல்லைங்களா. அதுல ஒரு விஷயம் என்ன, 6 விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு விஷயம் ரினவுன்ஸ்டு பர்சன் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ இங்க அதை தான் நம்ம பார்க்கணும். என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை, என்னை பற்றி உண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். யார் ஒருத்தவங்க பகவானை பத்தி இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களுக்கும் என்ன ஆகுது, செயல்களின் விளைவுகளால பாதிப்பு ஏற்படாது அப்படின்னு. ஏன்னா நம்ம செய்யற செயல்கள் நல்ல செயல்கள், அப்புறம் வந்து அதே வந்து தர்மம் அதர்மம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதோட பாதிப்பு நம்மளுக்கு வந்து சேரும். எப்போ வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து செய்யும் போது அது நம்மள பாதிக்கும். அதே நம்ம ஒரு செயலையும் பகவானுக்காக செய்யும் பொழுது நம்மளுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தாது. நம்ம இப்ப சாதாரணமா சாப்பாடு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு பாதிப்பு வரும். ஆனா அதே பகவானோட பிரசாதமா எடுத்துக்கும் போது நம்மளுக்கு பாதிப்பு வராது இல்லைங்களா. அதே மாதிரி நம்ம நாம சங்கீர்த்தனம் செய்யணும். இப்ப நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் டைம் கிடைக்குது அப்படின்னா நம்ம வேற விஷயங்கள் எதுவும் செய்யாம பகவானோட நாமத்தை உச்சரிக்கணும். பிரிஸ்கிரைப் டியூட்டி கலியுகத்தோடது அப்படின்னும் போது அது நம்மளுக்கு என்ன பண்ணும், நம்மளுக்கு செயல்களை அதாவது முக்குணத்தோட பந்தத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தாது. அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும், பகவானை முன்னிலைப்படுத்தி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணும். அப்படி பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகாது, முக்குணங்களோட பாதிப்பு ஏற்படாது. அதுக்கப்புறம் இந்த நாலேஜ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனாலயும் நம்மளுக்கு என்ன ஆகாது, செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். அதாவது என்னை பாதிக்கும் செயல் என்று எதுவும் இல்லை, செயல்களின் பலனை நான் விரும்புவதும் இல்லை, என்னை பற்றி இவ்வுண்மையை அறிபவனும் செயல்களின் விளைவுகளால் பாதிக்கப்பட மாட்டான். ஏன்னா பகவான் ரினவுன்ஸ்டு பர்சன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 4.17. कर्मणो ह्यपि बौद्धव्यं च विकर्मणः अकर्मणश्च बौद्धव्यं गहना कर्मणो गतिः. இப்ப பாத்தீங்கன்னா செயல் அப்படின்றது நம்ம ஒரு நாள் காலையில இருந்து இரவு வரைக்கும் நிறைய செயல்கள் செய்யறோம் இல்லைங்களா. நிறைய செயல்கள் நம்ம செய்யறோம். அப்போ அது ஒண்ணுத்தையும் நம்ம வந்து பிரிச்சு பார்த்து நம்மளால கர்மா, ஏன்னா கர்மான்றது செயல்கள், அதோட தாக்கம் அது வந்து என்னது ரொம்பவே கடினமானது அது உணர்வது. அப்ப அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கர்மா செயல் என்பது என்ன, விக்கர்மா தடைப்பட்ட செயல் என்பது என்ன, அக்கர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப நம்ம செய்யற ஒரு செயல்கள் காலையில இருந்து இரவு வரைக்கும் நம்ம லைஃப் டைம் ஃபுல்லா செய்யறோம் இல்லைங்களா. அப்ப அந்த செயல்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா, எதோட சம்பந்தப்பட்டிருக்கு அப்படின்றத அதை வந்து இங்க பகவான் நம்மளுக்கு சொல்றாங்க. என்னன்னா கர்மான என்ன தெரிஞ்சுக்கணும், விக்கர்மான என்ன தெரிஞ்சுக்கணும், அக்கர்மான என்ன தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கும் போது நம்மளாலே நம்மளோட செயல்களை ஒழுங்குபடுத்திக்க முடியும். அதை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். விக்கர்மா,
கர்மா, ஞானி, அதுதான் வந்து அகர்மா. விகர்மால உள்ளவங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள். வேதங்கள்ல அவங்களுக்கு நம்பிக்கையே இருக்காது. ஆனா அதுதான் பேசிக் ரூல்ஸ், நம்மளோட ஆதாரம். கீழான உயிரினங்களான மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து. என்னைக்கு இப்போ நம்ம அதான் நம்ம ஒரு கண்ட்ரியோட ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டோம், நம்ம இஷ்டப்படி நம்ம என்ன தோணுதோ அதை செய்யறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும்? நம்மளுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும் இல்லைங்களா? இப்போ ரோட் ரூல்ஸ் இருக்கு, நம்ம வந்து டிராவல் பண்றோம், நம்ம என்ன பண்ணணும்? அந்த ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ண மாட்டேன், என்னோட விருப்பப்படி நான் வந்து டிராவல் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு கஷ்டங்கள், பனிஷ்மெண்ட் கிடைக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி வேதத்துலதான் நம்மளுக்கு போட்டிருக்கு நம்ம என்ன மாதிரி செயல்கள் பண்ணணும், என்ன மாதிரி செயல்கள் பண்ணக்கூடாது. அதான் பகவத்கீதையில நம்மளுக்கு பகவான் கொடுத்திருக்காங்க. அப்போ வேதத்தையே பின்பற்றலைன்னா அவங்களுக்கு ரூல்ஸே தெரியாது. அப்ப அவங்களுக்கு எது தர்மம் அதர்மம்ன்றதே தெரியாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு விருப்பப்பட்டதை அவங்க வாழ்க்கையில செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப செய்யும் போது அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாம என்ன பண்ண அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆன்மீகவாதிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது இந்த விஷயம் வந்து. ஏன்னா ஆன்மீகவாதிகள் என்ன பண்ணுவாங்க? வேதங்களை நம்புவாங்க, பகவான் இருக்காங்கன்றத நம்புவாங்க, அப்புறம் பகவான் சொன்னபடிக்கு வாழ்க்கை அவங்க வாழ்வாங்க இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி யார் ஒருத்தங்க விக்ரமா செய்யறாங்களோ, வேதத்தை பின்பற்றாம அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யறாங்களோ, அவங்களுக்கு என்ன ஆகும்? எடுத்த பிறவியோட நோக்கம் தோல்வி. ஏன்னா மனித பிறவின்றது இருக்கையில கிடைத்தற்கு அறியது. ஏன்னா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? விலங்குகள் வரைக்கும் என்ன தெரியாது நம்மளுக்கு? நாலேஜ் வந்து தெரியாது. ஆனா மனித பிறவில மட்டும்தான் நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம ஏன் பிறந்திருக்கோம், நம்மளை சுத்தி எல்லாம் இதெல்லாம் யார் படைச்சிருக்காங்க, நம்ம வந்து இங்க வந்து ஏன் எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை, ஏன் எல்லாரும் வித்தியாசமா இருக்கும், அப்ப இதெல்லாம் படைச்சது யாரு? பகவான் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம மனித பிறவில மட்டும்தான் செய்ய முடியும். அதுக்கப்புறம் பகவானுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் மனித பிறவில தான் நம்மளால பண்ண முடியும். அப்போ இவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு மனித பிறவியை அவங்க என்ன பண்ணிடுறாங்க? வீணாக்கிடுறாங்க. வேதத்தை நம்பாததுனாலையும் ஸ்பிரிச்சுவலா லைஃப் வந்து அவங்க லீட் பண்ணாததுனாலையும் அவங்களோட பிறவி என்ன ஆயிடுது? தோல்வியில முடிஞ்சிருது அப்படின்றத பார்க்கிறோம். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க? கீழான உயிரினங்களாக மறுபிறப்பு எடுக்கும் ஆபத்து இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். அதே வந்து கர்மவாதி எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, பக்தி உள்ளவர்களா இருப்பாங்க. நிறைய பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே பண்ணுவாங்க, வேதத்தை நம்புவாங்க, வேதங்களை பின்பற்றுவர்களாக இருப்பாங்க. ஆனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்ம பலனை எதிர்பார்த்து அவங்களோட செயல்கள் இருக்கும். அப்படி அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சொர்க்கம் அப்புறம் உபதேவதைகளின் உலகத்தை அடைவார்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகும்? அப்போ ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து தர்மமான விஷயம் தான் செய்வாங்க, அவங்க அதர்மம் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா வேதத்தை பின்பற்றாங்க, பக்தி உள்ளவங்களா இருக்காங்க, அப்ப அதர்மம் பண்ண மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்வாங்க. அந்த செயல்களுக்கு பலனா அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். அப்போ உபதேவதைகளின் உலகத்தை அடைவார்கள். யார் அவங்க வழிபடுறாங்களோ அவங்களோட லோகத்துக்கு அவங்க போவாங்க. இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே வந்து நம்ம ஒரு பாவம் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாபத்தோட பனிஷ்மெண்ட் வந்து நம்மளுக்கு நரகத்துல கிடைக்கும். அந்த பாபத்துக்கான பனிஷ்மெண்ட் கிடைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் இந்த பிறவி எடுப்போம், இந்த உலகத்துல பிறவி எடுப்போம். அதே ஏன்னா கர்மான்றது இந்த பூலோகத்துல மட்டும்தான் உண்டு, அதுவும் மனித இனத்துல மட்டும்தான் உண்டு, மனிதனா பிறவி எடுக்கும்போது மட்டும்தான் உண்டு. அதே மாதிரி நல்லது செஞ்சோம் அப்படின்னா நம்ம சொர்க்கம் போவோம். சொர்க்கம் போய் அங்க நம்மளோட நல்ல செயல்களுக்கான பலன்களை எல்லாம் அனுபவிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த பூலோகத்துல பிறவி எடுப்போம். இதுதான் லைஃப் டெத் அந்த சுழற்சியில இருந்துகிட்டே இருக்கிறது. நல்லது செய்யும்போது சொர்க்கம், கெட்டது செய்யும்போது நரகம். நித்தியமா சொர்க்கத்திலயும் யாரும் இருக்க முடியாது, நித்தியமா நரகத்திலயும் யாரும் இருக்க முடியாது. சரிங்களா? அவங்களோட பலன்களை அனுபவிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இங்கே பிறவி எடுத்து அது அவங்களோட ஆசைகளுக்கும் அவங்களோட கர்ம வினைகளுக்கும் ஏற்ற பிறவி அவங்களுக்கு கிடைக்கும். மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களோட லைஃப் அவங்க லீட் பண்ணுவாங்க. அப்ப இவங்களோட விஷயம் எப்படி இருக்கும்? கர்மவாதிகள் எப்படி இருப்பாங்கன்னா, நல்லது செய்வாங்க, அதனால அவங்க சொர்க்கம் அடைவாங்க அப்படின்றத பார்க்கணும். அதே ஞானிகள் அக்கர்மா செய்யறாங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவர்கள், ஆத்ம தத்துவம் தெரியும், நம்ம இந்த கிராஸ் பாடி கிடையாது, இதுக்கான செயல்களை நம்ம செய்யறது உகந்தது அல்ல, ஏன்னா இது டெம்பரவரி, இதுக்காக நம்ம எவ்வளவு செஞ்சாலும் அதுவும் டெம்பரவரியான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆத்மா தான் எட்டர்னல் ஆனது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆத்மாவுக்கு என்ன தேவை அததான் அவங்க வந்து போக்கஸ்டா இருப்பாங்க. ஆத்மா அழியாதது, அப்போ ஆத்மாவுக்கு தேவையான விஷயங்கள் ஆத்ம தத்துவத்தை அவங்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. பயன், உலகின் விளைவு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள், பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். அதனால அவங்க என்ன பண்ணிடுவாங்க? எது சிறந்தது, எது மறுபடியும் பிறப்பு அந்த சுழற்சிக்கு வராது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல அவங்க முழுமையா ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 4.18 कर्मण्य कर्म य पश्येत् अकर्मणि च कर्म यः स बुद्धिमान् मनुष्येषु
சயுக்த கிருஷ்ண கர்ம கிருத். கர்மாவில் அக்கர்மாவையும் அக்கர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதர்களில் அறிவுடையவன் ஆகின்றான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையை நிலை பெற்றுள்ளான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? கர்மாவில் அக்கர்மா, செய்யற செயல்ல அக்கர்மாவா செய்யறது. சரிங்களா? அக்கர்மாவில் கர்மாவு. அப்போ பகவானுக்காக செய்யற செயலும் கர்மம் தான், செயல் தான் இல்லைங்களா? இப்ப நம்ம வந்து சாண்டிங் பண்றோம் அப்படின்னா அது அக்கர்மா, ஆனா அது செயல் இல்லைங்களா? அதே மாதிரி கர்மாவில் அக்கர்மா. நம்ம ஒரு செயல் செய்யறோம், அது பகவானுக்காக செய்யற செயலா இருக்கும். அப்ப இந்த மாதிரி யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ அறிவுடையவர்கள், நாலேஜ், அதான் நம்ம இன்னைக்கு பாக்குறது யோகா ஆஃப் நாலேஜ் பாக்குறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி விஷயங்களை யார் ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கிறாங்களோ, நம்புறாங்களோ, ஃபாலோ பண்றாங்களோ, எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த மாதிரி அக்கர்மால ஈடுபட்டிருக்காங்க, ஆனா செயல்களை செய்யறாங்க, பகவானுக்கான செயல்கள் செய்யறதுதான் இதோட தாத்பரியம். அதுல யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க உன்னத நிலையை பெற்றுள்ளார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தஜி 4.34. ஓகே. तद्विद्विप्रणिपातेन परिप्रश्नेन सेवया उपदेक्ष्यन्ति ते ज्ञानं ज्ञानिनस्तत्त्वदर्शिनः. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடனும் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும் அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்பிரிச்சுவல் இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அதாவது இப்ப நம்ம பார்த்ததுலயே நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கோம். அப்ப இவ்வளோ விஷயங்களும் நம்மளுக்கு எதுலதான் கிடைக்கும்? ஆன்மீகத்துல, நம்மளோட வேதத்துல, நம்மளோட சாஸ்திரத்துல கிடைக்குது. அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்மளே கையில எடுத்து இல்ல யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்றதை கேட்டு நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு சரியான கைடன்ஸ் கிடைக்காது. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அவசியம் ஒரு ஆன்மீக குருவை, முக்கியமா நம்ம என்ன பண்ணணும்னா ஆன்மீக குருவை நம்ம அணுகணும். அவங்க கிட்ட அணுகிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட எப்படி நம்ம வந்து அவங்க கிட்ட இந்த நாலேஜ் எடுத்துக்கணும்ன்றது அடக்கம். எப்பயுமே வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில இது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். அடக்கத்தோட இருக்கணும். அவர்களிடம் கேள்விகள் கேட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்கணும். நிறைய இது ஏன், இது எப்படி அப்படின்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்மீக கேள்வியா இருக்கணும். மெட்டீரியல் டிசைர்ஸ்க்கான கேள்வியா இருக்கக்கூடாது. ஆன்மீக கேள்விகளை அவங்க கிட்ட கேட்டு தொண்டு செய்து. அதனாலதான் அந்த காலத்துல குருகுலம் அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருந்தது. எந்த அதாவது நம்ம 4 இது பார்த்தோம் இல்லைங்களா? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூதரர்கள், இதுல எந்த இதுல இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, குருகுலம் அனுப்பிதான் பிள்ளைகளை வந்து ஞானத்தை பெற வைப்பாங்க. அப்போ குருவுக்கு போய் சேவை செஞ்சு அவங்க கிட்ட கேள்விகளை கேட்டு அடக்கத்தோட இருந்து அந்த ஞானத்தை அவங்க பெறணும். அப்போ உண்மையை கண்டவர்களான, யார் உண்மையை கண்டவர்கள்? குருக்கள் இல்லைங்களா? அவங்களுக்குதான் வந்து அவங்க செல்ஃப் ரியலைஸ்டு பர்சனா இருப்பாங்க. அவங்களுக்கு உண்மை என்ன அப்படின்றது தெரியும். அப்போ உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள், செல்ஃப் ரியலைஸ்டு சோல், குருக்கெல்லாம் செல்ஃப் ரியலைஸ்டு சோலா இருப்பாங்க. உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அந்த மாதிரி உள்ளவங்க அவங்க கிட்ட நம்ம ஞானத்தை எடுத்துக்கும் போது அதுல கண்டிப்பா நம்மளுக்கு என்ன ஆகாது, தவறுகள் ஏற்படாது. நம்ம வந்து இலக்கை வந்து நம்மளால கரெக்டான இலக்கை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஆன்மீகத்துக்கு அவசியம் குரு தேவை. குருவோட கைடன்ஸோட நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ கொண்டு வரணும். அதுவும் அவங்களுக்கு அடக்கத்தோட கேள்விகளை கேட்டு பணி செய்து தொண்டு செய்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த விஷயங்கள். அதாவது சாப்டர் 4ல நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார் அப்படின்றத பார்த்தோம். கர்மயோகம் பத்தி பார்த்தோம். விகர்மா, தர்மா, அகர்மா பத்தி பார்த்தோம். தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். நம்ம என்ன பண்ணணும், பற்றுதல், பயம், கோபம் இதெல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், பற்றுதல்ன்றது இந்த மெட்டீரியல் சென்ஸ் கிராட்டிபிகேஷன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு பிறவிகள் எடுத்திருப்போம். அது எல்லாத்துலயும் நம்ம பண்ண ஒரே விஷயம் இந்த கிராஸ் பாடிக்கான சாட்டிஸ்பாக்சன், சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் தான் கொடுத்தோம். ஆனா இப்போ நம்மளுக்கு பகவானோட அனுகிரகத்துல நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்துல நம்மளுக்கு இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கிடைச்சிருக்கு. அதனால நம்ம இனிமேல இருந்து என்ன பண்ணணும், இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸை விட்டுட்டு நித்தியமான ஆத்மாவுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்கள் நம்ம செய்யணும். அப்போ பற்றுதல், பயம், கோபம் இதெல்லாத்தையும் விட்டுட்டு பகவானுக்கு நம்ம முழுக்க நம்ம பக்தி பண்றதா சிறந்தது. அப்ப தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் இதெல்லாத்தையும் நம்ம இந்த சாப்டர்ல பார்த்தோம். மாதாஜி ஸ்லோகம் சொல்லிடுறீங்க? ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான கர்ம சந்நியாச யோகோ நாம சதுர்த்தோத்யாயः. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
माताजी, थैंक यू माताजी। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव श्रील प्रभुपाद की जय। हरे कृष्णा।